கொரட்டைங்கிறது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வந்தாலும் அது நார்மல் இல்லை. ஸோ நார்மல் இல்லைங்கிறதுக்கான அறிகுறி கொரட்டையில் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, கொரட்டைங்கிறது பக்கத்தில் இருக்கவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியோ இல்லை பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அட்லீஸ்ட் கேட்குற மாதிரி இருந்தாலே கொரட்டைங்கிறது நார்மல் இல்லை. ஸோ ஏன் கொரட்டை வருது அப்படின்னா, நைட் தூங்கும்போது நம்மளோட சுவாச குழாய், அதாவது காற்று போகிற பாதை சுருங்கிறதுனால வரது தான் கொரட்டை. ஸோ சுருங்கும் போது நம்ம உடம்புக்கு தேவைப்படுற ஆக்சிஜனும் தேவையான அளவு போகிறது இல்லை. அதாவது 95% நார்மல் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு 80 இல்லை 17 வரதுக்கான சான்சஸ் கொரட்டை விடுறவங்களுக்கு ஜாஸ்தி. கொரட்டைங்கிறது எல்லாருக்கும் வரதுனால அதை நார்மல்னு எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு ஒரு அவேர்னஸாக போய் சேரணும்.